ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாஷிங் மிஷின் எரர் வருதுன்னா ஃபஸ்ட்டு பவர் ரிமூவ் பண்ணிடுங்க. வாட்டர் இன்லெட்டை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நார்மலாக 3 months ஒன்ஸும் வந்து பண்ணணும். பார்த்தீங்கன்னா இன்லெட் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். அந்த நட்டை ஹேண்ட் டைட் தான் இருக்கும். ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் கேப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது ஒரு ஃபில்ட்ரு. பார்த்தீங்கன்னா அது கையிலே ரிமூவ் பண்ணிக்கலாம். சும்மா ரிமூவ் பண்ணால் வந்துடும். அதுக்குள்ளே இன்னொரு ஃபில்ட்ரு இருக்கும். அந்த ஃபில்ட்ரை வந்து இது மாதிரி ஏதாவது டூல்ஸ் வச்சோ இல்லை ஒரு சில டைமில் ப்ரஷ் வச்சு இது பண்ணாலும் வந்து வந்துடும். ஸோ பொறுமையாக எடுத்துக்கலாம் அந்த ஃபில்ட்ரையும். பார்த்தீங்கன்னா எவ்வளோ டஸ்ட் அடைச்சிருக்கு பாருங்கள். தண்ணி உள்ளேயே போகாத அளவுக்கு வந்து அடைச்சிடும். ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் டேங்க் க்ளீன் பண்ணணும்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபில்டர் 2 ஃபில்டரையும் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம் வாட்டரில். நம்ம அடிஷ்னலாக வேணால் ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம் ரொம்ப இதுவாக போகல அப்படின்னா. ஸோ இப்போ வந்து வாட்டர் ப்ரெஷர்லேயே வந்து நம்மளுக்கு க்ளீன் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அந்த ஃபில்ட்ரு. பார்த்தீங்கன்னா ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டு ஜஸ்ட்டு கையிலே வச்சு ப்ரெஸ் பண்ணால் போய்டும். இது த்ரெட் டைப்லாம் கிடையாதுங்க. ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணி ஒரு ரொட்டேட் பண்ணாவே வந்து உள்ளே போய்டும். ஸோ இப்போ வந்து நம்ம இன்லெட்டை வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இன்லெட் கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகும்.